யூடியூப் நண்பர்களே எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா மாம்பழத்துறையார் நீர்த்தேக்கத்தை பார்த்துட்டு அங்கேருந்து வள்ளிச்சுனை ஃபால்ஸுக்கு போயிட்டுருக்கோம். வள்ளிச்சுனை ஃபால்ஸ் கரெக்டாக மாம்பழத்துறையார் நீர்த்தேக்கத்துலேருந்து 7 கிலோமீட்டர் வருதுங்க நீங்கள் பைக்கில் வர மாதிரி இருந்தால். ஆனால் இங்கிட்டு பஸ் வசதி அதிகமாக கிடையாது. டூ வீலராக இருந்தால் ஈஸியாக போகலாம். ஆனால் போகிற வழி கூட சூப்பராக இருக்குங்க. சைடில் ஒரு ஆறு கூடையே வந்துகிட்டே இருக்குது. வெளியே போக மாட்டேன்னு அருமையாக இருக்குங்க ப்ளேஸ்லாம். வண்டி ஓட்டுறது நம்ம வச்சேன் வாய்ஸு இந்த மைக் மாட்டணும். நண்பர்களே, நம்ம இப்போ இருக்கிறது வந்து குமாரகோயில் அப்படிங்கிற ஊருங்க. இங்கே மாதா டிஃபன் சென்டர்னு ஒரு ஹோட்டலாக சாப்பிட்ருக்கோம். இது சின்ன கடை தாங்க, பெரிய ஐட்டம்லாம் இருக்காது. ஆப்பம், தோசை, இட்லி இந்த மாதிரி ஐட்டம் தான் இருக்குது. டீ இருக்குதுங்க. என்ன சாப்பிட்றேன்? பஸ்ஸில் வர்ற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா குமாரகோயிலுங்கிற இந்த ஊர் வரைக்கும் வர முடியுங்க. அதுக்கப்புறம் நடந்து போகிற மாதிரி இருக்கும், பார்த்துக்குங்க. மாதா டிஃபன் சென்டர் பார்த்துக்கோங்க. குமாரகோயில் ரைட் போகலாம். கிளம்ப. நூருல் இஸ்லாம் பாரு, நூருல் இஸ்லாம் சென்டர் ஃபார் ஹையர் எஜுகேஷன். போ தர்கா ஒன்று இருக்குது. கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது, இருந்தாலும் போவோம். போய் தான் பார்ப்போம் என்ன பண்ணிடுவாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் பாதை. நம்ம வண்டியிலே போக முடியாது, வண்டி நிறுத்திட்டு மலை மேலே தான் போகணும் வள்ளிச்சுனை ஃபால்ஸுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமான ஒரு தகவல், வண்டியை நிறுத்திட்டு போனால் சேஃப்டி கிடையாது. ஏன்னா எங்கள் ஊர் மக்கள் சொல்கிறாங்க வண்டி நிறையா திருடு போயிருக்காமா. முடிஞ்ச அளவுக்கு இந்த காலேஜில் இல்லாட்டி வேறு இடத்துல சொல்லி நிப்பாட்டுற மாதிரி பார்த்துக்குங்க. ஏன்னா நம்ம மேலே போயிட்டு வரைக்கும் எப்படி 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகும். இந்த வள்ளிச்சுனை ஃபால்ஸுக்கு எப்படி கரெக்டாக வரலான்னு பார்த்தீங்கன்னா, நாகர்கோயிலேருந்து கரெக்டாக 16 கிலோமீட்டருங்க. பஸ்ஸில் வர மாதிரி இருந்தீங்க அப்படின்னா குமாரகோயில் ஜங்ஷன் முதல்ல வந்து இறங்கிங்க. அங்கேருந்து 2 கிலோமீட்டருக்கு இன்னொரு பஸ் மாறி வரணுங்க. வந்துட்டிங்க அப்படின்னா இந்த குமாரகோயிலுங்கிற ஊருக்கு வந்துடலாம். இந்த ஊர்லேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டருங்க நம்ம வள்ளிச்சுனை ஃபால்ஸுக்கு. பைக்கில் வர மாதிரி இருந்தீங்க அப்படின்னா அந்த குமாரகோயிலுங்க ஊருக்கு வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து நீங்கள் வள்ளிச்சுனை ஃபால்ஸுக்கு வந்துடலாங்க. அங்கே கேட்டாலே சொல்லுவாங்க. மாம்பழத்துறையார் டேமுக்கு போயிட்டு இங்கே வர மாதிரி இருந்தீங்கன்னா டேம்லேருந்து கரெக்டாக 7 கிலோமீட்டர் ஆகுதுங்க. அந்த டேமுக்கு வந்து நாகர்கோயிலேருந்து 13 கிலோமீட்டர் ஆகுதுங்க. இல்லை நேரடியாக நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கரெக்டாக அந்த வள்ளிச்சுனை ஃபால்ஸ்னு போட்டிங்கனாலே கூட்டிகிட்டு வந்துடுங்க மேப்பே. பைக்கு கார் வந்து நாகர்கோயிலில் ரெண்ட்டு கிடைக்குதுங்க. நம்ம தேடின வரைக்கும் பார்த்தீங்கன்னா பைக்கு வந்து ஒரு 3 இடத்துல கிடைக்குதுங்க. கார் ஒரு 2 இடத்துல கிடைக்குது. ரெண்டுடைய கான்டாக்ட் நம்பர் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேங்க, யூஸ் பண்ணிக்கங்க. இந்த பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ராச்சின்னு ஒரு பைக் சர்வீஸ் நான் வந்து நம்பர் கொடுத்துருப்பேன். அவங்க வந்து நீங்கள் இருக்கிற இடத்துலேயே பைக் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி நீங்கள் கொடுக்குற இடத்துல வாங்கிட்டு போயிடுவாங்க. ரேட்டு எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டர் டைப்பாக இருந்தால் ஒரு 400ரூவாலேருந்து 500 வரைக்கும் வாங்குறாங்க. நீங்கள் எடுத்த நாள் எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து மாறுங்க. அதே மாதிரி சீசன் டயத்தில் வந்து மாற வாய்ப்பு இருக்குது. கார் பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட்டு அந்த மாதிரி சின்ன காராக இருந்தால் ஒரு 2000 வரைக்கும் வாங்குறாங்க. பெரிய இன்னோவா அந்த மாதிரி பெரிய காராக இருந்தால் ஒரு 3000 வரைக்கும் வாங்குறாங்க. இது வந்து ரேட்டு வந்து மாறுங்க, சீசனை பொறுத்து மாறும். பெட்ரோல் வந்து நம்ம போட்டு யூஸ் பண்ணிக்கணுங்க. என்னங்க? நோ பெட்ரோல். Where are you from? Coimbatore. Yes. You from? I am Mohandas, Kerala. Kerala. Okay. Understood? Oh. Have you heard about me? This temple? Temple. Temple, Ganesha temple. Temple. That is not temple. Temple is this. इसके अंदर गणेशा कुमार किड़के अंके ऊँगल ऊँगल फ्रेंड्स You are from New Zealand? No. ये तमिल தெரியுங்களா? தமிழ் from news, not news spreader, just for funny. சும்மா travel. I must put a good photo. ऊपर वल्लीचुना है. वल्लीचुना फोटो.
திருக்கல்யாண மண்டபம். ஓகே ஓகே. ஓ இங்கே வைக்கணும். ஹாய் நண்பர்களே, பாருங்கள் இங்கே வல்லிச்சுனை ஃபால்ஸ் போகிறதுக்கு முன்னாடி ஒரு கோயில் ஒன்று இருக்குது, கணேசா கோயிலாமா. பாருங்கள், பாறை கீழே கோயிலுங்க. இப்படி கட்டியிருக்கான்னு தெரியல, பாருங்கள். வழி போட்டுருக்காங்க. புனிதமான இடம், ஹோலி வாட்டர் ஃபால்ஸ், புனிதமான இடம், வல்லிச்சுனை 700 மீட்டர். ஹாய் நண்பர்களே, பாருங்கள் இதுதான் வந்து வல்லிச்சுனை ஃபால்ஸுக்கு போகிற வழி. இந்த கோயிலேருந்து சைடில் ஒரு வழி போகுது. இந்த வழியாக இந்த மாதிரி கல்லுகளில் ஏறி தான் மேலே போய் நம்ம ஃபால்ஸை பார்த்தாகணும். கொஞ்சம் தூரம் மட்டும் போ. ஆனால் நல்லா ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது வந்தீங்கன்னா. என்னப்பா அடிக்கடி வந்த மாதிரி போகிறேன்? எல்லாம் ஓ, அங்கிட்டு கொஞ்சம் கூட நல்லா இருக்குப்பா. ஹாய் நண்பர்களே, பாருங்கள் இதுதான் வந்து வல்லிச்சுனைக்கு போகிற வழி. இது மேலே ஒரு 1.5 கிலோமீட்டர் மேலே போனால் தான் நம்ம வந்து அந்த ஃபால்ஸுக்கு போக முடியும். கீழே போய் வல்லிச்சுனை ஃபால்ஸுக்கு நம்ம போகலை, ஏன்னா நிறைய இடம் கவர் பண்ண வேண்டியிருக்கனால போகலை. ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன், மேலே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்து நம்ம போகக்கூடிய இடம் காளிகேசம் ஃபால்ஸ். அங்கே வியூ நல்லாயிருக்கும், கோயில் இருக்குது, ஃபால்ஸ் இருக்குது, பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி நிறுத்துகிற இடம் இருக்குது. அது பக்கத்துலேயே ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அது பக்கத்துலேயே ஒரு ஆறு ஒன்று ஓடி, இந்த இது சின்ன ஃபால்ஸ் ஒன்று போயிட்டுருக்கு பாருங்கள். மேலே போக முடியாதவங்க இங்கே வேணாலும் குளிக்கலாம். பாருங்கள், இடம் நல்லா இருக்குது, சூப்பராக. ஓகே, நண்பர்களே இதுதான் வல்லிச்சுனை ஃபால்ஸுக்கு போகிற வழிங்க. பாருங்கள், மேலே நம்ம ட்ரெக்கிங் பண்ணி தான் மேலே போகிற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ வந்து ஆன் தி எண்ட்லெஸ் ரோடுங்கிற ஒரு சேனல்லேருந்து எடுத்துருக்குங்க. இந்த சேனலோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க, வேணால் பாருங்கள். ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்கலாங்க மேலே போகிறத. நண்பர்களே, இங்கே வள்ளி தேவிங்கிற ஒரு கோயில் இருக்குங்க. அதனால தான் வல்லிச்சுனை ஃபால்ஸுங்கிற பேர் வந்திருக்குது. பாருங்கள், இந்த இடம்லாம் சூப்பராக இருக்குது. தண்ணியெலாம் பாருங்கள், ப்ளூ கலர் அழகாக இருக்குங்க. 2 பாறைக்கு நடுவில் தண்ணி நிற்குதுங்க. அதுக்குள்ளே போனோம்னா உள்ளே ஃபால்ஸ் கொட்டுது பாருங்கள். சூப்பராக இருக்குது இடமே. நான் மேலே போகலைங்கிற ஒரு கவலை இருக்குங்க, எனக்கு கண்டிப்பாக போகணும். ஆனால் நான் நிறைய இடம் கவர் பண்ணி உங்களுக்கு காட்டுறங்கிறதுக்காக நான் மேலே போகாமல் நான் அப்படியே கிளம்பி வந்துட்டோம்.